அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அமுதகுமார், நேச்சர் லவர். இந்த வீடியோவில் என்னால் ரொம்ப சந்தோஷமாகவோ இல்லை ரொம்ப எக்ஸைட்டடாகவோ என்னால் பேசுகிற நிலைமையில் நான் இல்லை. ஏன்னா மனசுக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது. இயற்கை எந்த அளவுக்கு நமக்கு நன்மைகள் பண்ணுதுங்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். எந்த அளவுக்கு மனிதர்களோட செயல்களால் அழிஞ்சிட்ருக்குங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுட்டு தான் இருக்கோம். ஆனால் நாம் அதை நேரில் பார்க்கும்போது எந்த அளவுக்கு அது ஒரு உள்ளுக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுத்து அப்படிங்கிறது ரொம்ப வழி தரக்கூடிய ஒரு சூழ்நிலை தான். சின்ன வயசுலேருந்து நான் அதிகமாக பார்த்து வளர்ந்த மலை, மேகங்கள், இங்கே இருக்கக்கூடிய ஆறு, செடிகள், கொடிகள், பூக்கள், இந்த விவசாய பூமியோட அழகு இப்படிலாம் பார்த்து பழகிட்டு திடீர்னு ஒரு நாள் சைக்கிள் ஓடிட்டு வரும் பொழுது ஒரு சின்ன குட்டி மலை, ரைட், அந்த மலை தகர்க்கப்பட்டு கொண்டு இருக்குது. அதாவது வெடி வச்சு வெடிச்சிட்ருக்காங்க. அப்படி வெடித்து அப்படியே தூசியாக பறந்து அந்த மலை நல்ல ஒரு ஷேப்பாக இருந்த ஒரு மவுண்டெயின் அது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக அது வெடியை வச்சு வெடித்து அது காலி பண்ணுறாங்க. அது அது இது எதனால் ஒரு சோகமான ஒரு கவலை இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா அதை பார்த்து பழகுனதுனால தான். திடீர்னு நமக்கு வாயில் ஒரு பல்லு விழுந்துச்சுன்னா ஒரு கேப் விழுகும் இல்லையா? அது நம்மளால் ஏற்றுக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு மனநிலையில் ஒரு கேப்பு கண்டிப்பாக விழுகுது. இந்த மாதிரி சூழ்நிலையில் பார்க்கும் பொழுது சைக்கிள் ஓட்டும்போது இந்த மவுண்டெயின்ஸ் எனக்கு 2-3 இடங்களில் ஒரு சில விஷயங்கள் ஞாபகம் வருது. ரொம்ப நாளாக சீமான் அவர்களுடைய பேச்சு நான் கேட்டுட்ருக்கேன். அப்படி கேட்கும் பொழுது அவர் சொல்லக்கூடிய சிந்தனையில் இது ஒன்று. மலைகளை வெடிக்கிறாங்க, அந்த மலை வளத்தை அழிக்கிறாங்க. அப்படி அழிக்கும் பொழுது அந்த மலை அப்படிங்கிறத நம்மளால் உருவாக்க முடியாது. பல வருஷங்கள் ஆகுது. மனிதனால் உருவாக்க முடியாத ஒரு விஷயத்தை மனிதனுக்கு அழிக்கிற உரிமை கிடையாதுன்னு ஒரு டைம் சொன்னார். அது உண்மையிலே ஒரு ஐ ஓப்பனிங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் தான். ஸோ இங்கே கூட உங்களுக்கு அந்த காணொலியை கிடைச்சா நான் காட்டுறேன். அதே மாதிரி பார்த்திங்க அப்படின்னா ரீசெண்டாக கடைசி விவசாயின்னு ஒரு படம் விஜய் சேதுபதி அவர்கள் அந்த படத்தில் ஒரு டைலாகில் சொல்லியிருந்தார். என்னப்பா மழை எண்ணிக்கிட்டு இருக்கு அப்படின்னு கேட்டோடனேவும், அடா ஆமாப்பா நானும் பார்க்குறேன், திடீர்னு காணா போகுது அப்படின்னு சொல்கிறது ரொம்ப எமோஷ்னலான ஒரு ஸ்டேட்மெண்ட்டாக இருந்துச்சு. இதே மாதிரியுமே ஒரு ஃபங்க்ஷனில் விஜய் சேதுபதி அவர்களே இதை மென்ஷன் பண்ணியிருக்காரு. தர்மதுரை படத்தோட ஷூட் பண்ணும்போதுன்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ஆண்டிப்பட்டி சைடில் ட்ராவல் பண்ணும்போதெல்லாம் சைடில் கூடிய மலைகள்லாம் வெட்டி எடுத்துகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. இயற்கை வளங்களை இந்த அளவுக்கு அழிச்சிட்டு நமக்கு இயற்கையை நம்மளை நோக்கி எந்த ஒரு எதிர் செயலுமே எடுக்காதுன்னு நம்ம நினைக்கிறோமா என்னன்னு எனக்கு தெரியல. இது நான் அரசாங்கத்தை குறை சொல்கிறேன் நானும் எனக்கு தெரியாது. என்னுடைய ஆதங்கத்தை சொல்கிறதுக்கு இந்த ஒரு காணொலியாக நான் பார்க்குறேன். இதை பாதுகாக்க முடியுமா அப்படிங்கிறது தெரியல. பட் ரொம்ப பெயின்ஃபுல்லாக இருக்குது, மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதை சொல்லன்ட்டு தான் இந்த வீடியோ நான் ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். ரொம்பவும் ஒரு மாதிரியாக இருக்கு. ஓகே, சரிங்க நண்பர்களே, சந்தோஷமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை எடுத்துக்கிடுவோம். பட் இதை கொஞ்சம் ஏற்றுக்க முடியல. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ரைட், இது பற்றின விஷயங்கள் பற்றி உங்களுடைய கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி.